அன்பாக்ஸ் பண்ண போகிறது வந்து இன்ஃபினிக்ஸோட ஹாட் S3ங்கிற இந்த மாடலை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இந்த மாடல் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் அதிகமாக இதை பற்றி பேசிக்கிறாங்க. நோ காஸ்ட் EMI, அதுக்கப்புறம் மந்த்லி 1000 rupees கொடுத்தா போதும். இந்த ஃபோன் வந்து கொடுக்குற ரூபாய்க்கு லாபமா, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்கலாம். என்னோட பேர் அபிஷேக். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பாக்ஸில் தான் இன்ஃபினிக்ஸ் S3 ஃபோன் வருது. இதோட ஹையஸ்ட் செல்லிங் பாயிண்ட்னு பார்க்கும்போது 20 MP கேமரா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 18" டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம். பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட் ஃபோன் இருக்குது, அதை அந்த பிளாஸ்டிக்கை ஃபீல் பண்ணோம். ஸோ கையில் வச்சுக்கும்போது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நல்லா தான் இருக்குது. பாக்ஸுக்குள்ளே வேறு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கும்போது ரெகுலரான லீஃப்லெட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சிலிக்கா ப்ரொடெக்ஷன் கவர் கொடுத்துருக்காங்க. ஃபோனுக்கு நல்லா சூட் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு சார்ஜர் பிரிக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நார்மலான ஸ்டாண்டர்ட் சார்ஜர். அதுக்கப்புறம் ஃபைனலாக பாக்ஸ் வாடி பார்க்கும்போது ஒரு USB கேபிள் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த ப்ரைஸில் வந்து டைப் சிக்கு போயிருக்கலாம், அந்த USB தான் யூஸ் பண்ணுறாங்க. ஃபோனோட ஃப்ரண்டில் பார்க்கும்போது ஒரு டியூல் டோன் ஃப்ளாஷ், இயர்பீஸ், சென்சார், அதுக்கப்புறம் 20 MP கேமரா கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே பார்க்கும்போது ஒரு 5.7 inch 18:9 பேனலில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாட்டமில் பார்க்கும்போது எதுவும் கொடுக்கல, அதுக்கு பதிலாக ஆன்ஸ்க்ரீன் கீஸ் கொடுத்துருக்காங்க. என்னோட பேக்கில் இருந்து பார்க்கும்போது ஒரு 13 MP f2.2 அப்பர்ச்சரில் ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார், அப்புறம் இன்ஃபினிக்ஸ் பிராண்டிங் போட்டிருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்டோட ஃபாஸ்ட்னு பார்க்கும்போது பெரிய அளவில் ஃபாஸ்ட்னு சொல்ல முடியாது. ஆன்லைன் ப்ரைஸுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்தது பெரிய விஷயம். பார்க்கும்போது லெஃப்ட் சைடில் வந்து வால்யூம் ராக்கர்ஸ், அப்புறம் வந்து பவர் கீ கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்க்கும்போது ஒரு சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஹைப்ரிட் ஸ்லாட் கிடையாது. இதில் வந்து ஒரு மைக்ரோ SD, அதுக்கப்புறம் 2 நேனோ சிம் போட்டுக்கலாம். ஸோ இந்தியாவில் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து நல்ல யூஸாக இருக்கும். ஏன்னா நம்ம ஜியோ சிம் கூட ஒரு ப்ரைமரி சிம் யூஸ் பண்ணுறதுனால மைக்ரோ SD தனியாக போட்டுக்கலாம். பாட்டம்னு பார்க்கும்போது ஒரு ஸ்பீக்கர், USB ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு ப்ரைமரி மைக்ரோஃபோன். இதில் வந்து USB-C டைப் யூஸ் பண்ணியிருக்கலாம், ஆனால் இங்கே மைக்ரோ USB தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் டாப்பில் பார்க்கும்போது ஒரு 3.5 mm ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க. ஃபோனோட எக்கனாமிக்ஸ்னு பார்க்கும்போது பேக்கில் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஷாமி இந்த ப்ரைஸில் வந்து மெட்டலுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, பட் இங்கே பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டீல் பிரேக்கர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு 2.5D கொர்லா கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இது வந்து ஒரு 18:9 பேனல். ஸோ மேலே எங்கில் வந்து பெசல்ஸ் கம்மியாக இருக்கும், ஃபோன் நேரோவாக இருக்கும். டிஸ்பிளே வந்து HD தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு HD யூஸ் பண்ணியிருக்கலாம். ஃபோனோட சாஃப்ட்வேர் சைடில் பார்க்கும்போது XOS ரன் ஆகுது. இது வந்து ஒரு வித்தியாசமான OS, புதுசாக இருக்குது. இதோட CPUன்னு பார்க்கும்போது ஆக்டா கோர் CPU கொடுத்துருக்காங்க. RAM 3GB, இன்டர்னல் ஸ்டோரேஜ் 32GB. பேட்டரி கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது 4000 mAh இருக்குது. ஸோ பேட்டரி கெப்பாசிட்டி நல்லா இருக்குன்னு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதோட ஆண்ட்ராய்டு வெர்ஷனில் பார்க்கும்போது 8.0 ரன் ஆகுது, ஓரியோ. ஸோ இது ஒரு நல்ல விஷயம். ஒன் ஆஃப் த ஹையஸ்ட் செல்லிங் பாயிண்ட் பார்க்கும்போது இதோட கேமரா. ஸோ கேமரா டெஸ்ட் பண்ணோம். இதில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இன்டர்ஃபேஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இவங்களோட XOSோட இன்டர்ஃபேஸ்னு தோணுது. இதில் வந்து நிறைய மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. பேனரோமா, நைட், டைம் லேப்ஸ், அப்புறம் வந்து ப்ரொஃபஷனல் மோடும் கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் மோடில் வந்து இதில் ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். ஆட்டோ ஃபோக்கஸிங்கில் வந்து மேனுவல் ஃபோக்கஸில் யூஸ் பண்ணும்போது இதில் வந்து ஏதோ ஒரு ஃபால்ட் இருக்குது அப்படின்னு. அதை நாங்கள் டெஸ்ட் பண்ணிவிட்டு இது ரிவ்யூட சொல்கிறோம். அதுக்கப்புறம் வீடியோ ரெக்கார்டிங்னு பார்க்கும்போது 1080p வரைக்கும் ஹையஸ்ட்டாக ரெக்கார்ட் பண்ணோம். ஃப்ரண்ட் கேமரான்னு பார்க்கும்போது 20 MP, இதுவும் 1080p வரைக்கும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணோம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்ன பண்ண உங்களுக்கே தெரியும், பிடிக்கலனாலும் என்ன பண்ண உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த ஃபோன் வந்து இப்போ வந்து 9000 ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இந்த ரூபாய்க்கு இதில் ஆகுமா? அது வந்து நாங்கள் ரிவ்யூ தான் சொல்ல முடியும். இப்போ வந்து டெஸ்ட் பண்ணணும் அந்த ஃபோனை எங்களுக்கு. ஸோ பாய்.